இந்த மழை வேற நச நச நசன்னு பெஞ்சுக்கிட்டே இருக்கு. எங்கேயாச்சும் வெளியே போக முடியுதா? வீடு ஃபுல்லா துணி வேற. இதை வேற எங்க காய போடுறதுன்னு தெரியல. ஹே புடி, போய் மாடிப்படி கம்பியில போய் காய போடு போ. ஷோ, என்ன வெயில். கொஞ்சம் மழை பெஞ்சு இந்த பூமிலாம் குளிர கூடாதா? ஷோ, இப்படியே மழை பெஞ்சுச்சுன்னா இந்த வெயில் காலம் வெக்கையே இல்லாம கொஞ்சம் குளு குளுன்னு போயிரும். என்னது அம்மா மழை காலத்துல மழை வேணாங்கிறாங்க, வெயில் காலத்துல மழை வேணுங்கிறாங்க. இதை கேட்டா அந்த மழையே கன்ஃபியூஸ் ஆயிரும் போல இருக்கே. என்ன இருந்தாலும் இந்த வெயில் காலத்துல மழை பெய்யுறது நல்லாதான் இருக்கு.